ஆமாங்க, விருந்துக்கு வர சொல்லிட்டு உடனே நான் வர சொல்லலைன்னா அது எவ்வளவு கேவலம் தெரியுமா? இங்க இருக்க நீ பக்கத்துல அஞ்சி போய் விஜயா கூப்பிடுறியா? நீங்க அச்சகர போய் திட்டிட்டு வா. ரவுண்டா இல்ல. புலப்படியோட நாயை எங்க வந்து கேட்டுட்டு வா. சரி வாங்க. Happy Christmas to you. Happy Christmas to you. இந்த அருமையான ஒரு நாள்ல நம்ம எல்லாரும் கடவுளுக்கு ஒன்று சேர்த்து அந்த கிறிஸ்துமஸ் பிறப்பை அருமையான நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். அக்கா அவர்கள் நீடோடி வாழணும். அம்மா வந்து 100 ஆண்டுக்கு இருக்கணும். அம்மா வந்து ரொம்ப அன்பானவங்க. அவங்க கூப்பிட்டு இந்த கேக்கை விட்ட சொல்லியிருக்காங்க. உங்கள் குடும்பம் வாழ்க்கை வளமுடன் நல்லா இருக்கணும். இந்த வர்ற 1918ஆம் ஆண்டு மிக அருமையான ஆண்டு இருக்கும் என்று அவர்கள் குடும்பம் நல்லா வாழ்க வளமுடன் என்று வரவேற்கிறேன். கிறிஸ்துமஸ் தாத்தாவின் வாழ்த்துக்கள். சிறு குழந்தையெல்லாம் பக்கத்துல இருந்து வந்திருக்காங்க. அன்போடு என்ன செய்யறான்? கிறிஸ்துமஸ் தாத்தா வந்தாரு, பரிசுகள் எல்லாம் தந்தாரு, முட்டாய் எல்லாம் கொடுத்தாரு, சின்ன புட்டு நிக்கிறியே. ரைட்டு, ஓகே, எல்லாரும் கொடுக்குறேன். யாருன்னு வெட்டுறது? Happy Christmas to you. Happy Christmas to you. Happy Christmas to you. Christmas to you. சோனா கொடுங்கண்ணே. சோனா அங்க பாரு. வாங்க கூட்டுக்கணே வாங்க. காட் பிளஸ் யூ. நீடோடி வாழ்க, 100 ஆண்டு வாழ்க, நல்ல ஒரு வேலை கிடைக்கணும். டீச்சர் இப்படி பாருங்க, அங்கே பாருங்க. நீடோடி வாழணும், 100 ஆண்டு இருக்கணும், நல்ல குடும்பம் வாழ்க வளமுடன். எல்லாரும் நீடோடி வாழணுமா? ஆம்பளை பிள்ளை பிறக்கும். பையன் நல்ல இயேசு பிறந்த தினத்தை முன்னிட்டு உங்களுக்கு நல்ல பையன் பிறப்பான். ரைட். இந்த பாப்பாக்கெல்லாம் கொடுங்க. இந்த பாப்பா, இந்த பாப்பா, இல்லை பாப்பா. ஐயா கொடுங்க. ஓகே, தேங்க்யூ வெரி மச். இந்த வரேன். எடுங்க. ஓகே. என வரும் மாதா கோவில் மணி ஓசை, கண்மணி பொன்மணி என துணியிடும் பிள்ளைகளுக்கு தாத்தா கூறும் அருளோசை. கிறிஸ்மஸ் தாத்தா கூறும் அருளோசை. பேபி உனக்கு சாக்லேட் தாத்தா தருகிறது பாரு, அருமையான குழந்தை இங்கே மாதா கோவில் மணி ஓசை, கண்மணி பொன்மணி என துணியிடும் பிள்ளைகளுக்கு தாத்தா கூறும் அருளோசை. கிறிஸ்மஸ் தாத்தா கூறும் அருளோசை. பேபி உனக்கு சாக்லேட் தாத்தா பரிசு. தம்பி பிடிங்க. அப்படிக்கு பரிசு. ஆமாங்க. கிங்கிணி கிங்கிணி கிணி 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 என வரும் மாதா கோவில் மணி ஓசை, கண்மணி பொன்மணி என அங்க பாருங்க. எல்லாரும் அங்க பாருங்க. இந்த பாப்பா, இந்த பாப்பா. ஓகே. சாப்பிடுங்க. அங்க பாருங்க டிவியை. இந்த கேக்கை தயார் பண்ணது சோனா. இந்த கேக்கை அருமையா தயார் பண்ணது சோனா அவர்கள். சென்னையில இருந்து கேக்கை தயார் பண்றதுக்காக நமக்காக வந்திருக்காங்க. அருமையான ஒரு கேக்கு. சூப்பர். சிவகங்கை மாவட்டத்தில் இந்த மாதிரி டேஸ்ட் நான் பார்த்ததே இல்லை. எத்தனையோ கேக்கு கடையில் சாப்பிட்டுருக்கேன். அது சென்னையில இருந்து வந்திருக்காங்க. இந்த கேக்கை பண்றதுக்கு நல்ல ஒரு ஆசீர்வாதம். அவங்க நல்ல நீடுபடி வாழணும், நல்ல ஒரு வேலை கிடைக்கணும், நல்ல ஒரு கணவர் கிடைக்கணும். ஆண்டவர் வந்து கணவர் நல்லா கண்டிப்பா நல்ல ஒரு வேலை வாய்ப்பை தருவாரு. கணவரையும் இப்படி மலையாளத்தில் வாழ்த்துங்க. நீங்கள் பெண்குட்டியான நீங்க நன்னாயிட்டு இருக்கணும். பின்னே நன்னாயிட்டு சம்சாரம் கிடைக்கும். சரியா? நீங்க நன்னாயிட்டு சம்சாரம் சரியா? தாத்தா பாட்டி சொன்ன கதை, அப்பா அம்மா கேட்ட கதை. ஊருக்கு வெளியே கடை இருக்கு, கடையில வெங்காய வடை இருக்கு. வடைய காக்கா திருடிருச்சான், புள்ள நரியும் வந்துருச்சான்.
உள்ள நரியும் தந்தீரமாய் பாட்ட ஒன்று பாடிருச்சான் காக்கா ஏமாந்து போயிருச்சான். சரியான பாட்டா? ஓகே, நம்மளுக்கு நல்ல சுகபலத்தை தந்திருக்காரு. இதெல்லாம் பெரிய ஒரு ஆசீர்வாதம். கடவுளை நம்ம வந்து நினச்சிக்கிட்டே இருந்தால் கடவுள் எந்த வியாதியும் இருக்காரு. எப்பொழுதும் நம்ம சந்தோஷமா இருக்கணும், அடுத்தவங்ககிட்ட அன்பை பரிமாறிக்கொள்ளணும். இன்னைக்கு சர்ச்சில் வந்து அன்பை தான் போதவரையா சொன்னார். நம்ம மனுஷர்கிட்ட அன்பை பரிமாறிட்டோம்னா நம்ம கடவுள்